திருப்பதி vlog தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் லக்ஷ்மி பிரியா. வெல்கம் பேக் டு அவர் சேனல் பிரியா ஸ்ட்ரீம் புக். ஸோ நாங்கள் வந்து ஒரு 3 days ட்ரிப்பாக வந்து திருப்பதி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதை தான் வந்து vlog-ஆக எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம திருப்பதி vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து சண்டே மார்னிங் ஒரு 5:15 இருக்கும். 6 o'clock ட்ரெயின்னால் வீட்டிலேருந்து ஜங்ஷனுக்கு வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து ரீச் ஆயாச்சு. இதான் நாங்கள் போக போகிற ட்ரெயின். ஸோ கோயம்புத்தூர் டு திருப்பதி ட்ரெயின். அது வந்து ஒரு டே ட்ரெயின்னால் அது வந்து சேர் கார் மாதிரி தான் இருந்துச்சு. இன்கேஸ் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஏர்லியராக இந்த மாதிரி எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜங்ஷன் பக்கத்தில் இருக்க ஆர்ஹெச்ஆர் ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு காலையில் 5 o'clock வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடி நாளே கூட கால் பண்ணிட்டீங்கன்னா அவங்க பார்சல் கட்டி வச்சுருவாங்க, நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் ட்ரெயின் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இது வந்து ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டனால ரொம்ப ட்ரெயின் ஸ்லோவாக போயிட்டு இருந்தது, சிக்னல் கிடைக்காதனால. ஸோ அதனால தான் அங்கே நின்றுட்டுருந்தேன். இன்கேஸ் வந்து டாட்லர்ஸோட ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு எவ்வளோ பெரிய டஃப்பான டாஸ்க்குன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ சிதுவை என்கேஜ் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அவனுக்கு வந்து பசில்ஸ் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறமா திருப்பதி ஸ்டேஷன் வந்து வரப்போகுது இப்போது. ஸோ ஸ்டேஷன் கிட்டே வரும்போதே வந்துட்டு உங்களுக்கு அங்கே ஒரு வியூ தெரியுது. ஸோ 2 மவுண்டனும் சேர்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோபுரம் தெரியுது. அது வந்து மலை மேலே இருக்க கோபுரம் அது ஆக்சுவலி. ஜங்ஷன் வந்தாச்சு, ட்ரெயின் விட்டு இறங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போக வேண்டியதான். இது வந்து ஏபிஎஸ்ஆர்டிசியில் வந்து அவங்க புதுசாக வந்து விட்டுருக்க பஸ்ஸு. ஸோ திருப்பதி டு திருமலா போகணும் அப்படின்னா இந்த பஸ்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த vlogலேயே லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஹோட்டலில் தான் வந்து நாங்கள் லஞ்ச் சாப்பிட்ருந்தோம். ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்து ஆப்போசிட்லேயே இருக்குது, நடந்து வர தூரத்துலேயே. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்கேஸ் நீங்கள் போகிறீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா லஞ்ச் முடிச்சுட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். இந்த டைம் வந்துட்டு ஹோம் ஸ்டே மாதிரி புக் பண்ணியிருந்தோம். இது ஆக்சுவலாக திருப்பதியில் புக் பண்ணது, கீழ் திருப்பதியில். ஸோ இப்போ உங்களுக்கு வியூ பாயிண்ட் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ரூமோட வெளியேருந்து, ஹோம் ஸ்டேயோட வெளியேருந்து பார்த்தாலே வந்து இந்த மாதிரி ஃபுல் மவுண்டெயின்ஸ் தான் தெரிஞ்சுது. அந்த ஹோம் ஸ்டே இருக்கிற இடமே வந்து ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இன்கேஸ் நீங்கள் கிட்ஸோடலாம் ட்ராவல் பண்ணுறீங்க, நிறைய பேர் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரூமுக்கு பதிலாக ரொம்ப நல்லாயிருக்கு. குயிக்காக வந்து ரூம் டூர் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இது வந்து அந்த ஃப்ளாட்டோட என்ட்ரன்ஸு. ஸோ உள்ளே என்டர் ஆன உடனே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து ஒரு 3 BHK ஃப்ளாட்டு. அங்கேயே வந்து வைஃபை, பாஸ்வேர்ட், ரிசப்ஷன் நம்பர் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா இது வந்து செகண்ட் ரூம். அங்கேயே வந்துட்டு வெளியே வந்து டைனிங் ஹாலு. இது வந்து 3rd பெட்ரூம். இது வந்து கிச்சன். இது வந்து அந்த 3rd பெட்ரூம் உள்ளே இப்படி தான் இருந்துச்சு. எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. வார்ட்ரோபு, பெட்டு, அட்டாச்டு பாத்ரூம், அப்புறம் ஒரு ஃபேன், அப்புறம் ஏசி.
ஸோ இன்றைக்கி vlog என்னன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க டைட்டிலில். ஸோ திருப்பதி vlog தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ மத்தியானம் ஒரு 1:30 1க்குலாம் வந்து திருப்பதி வந்துட்டோம் ட்ரெயினில். அப்புறமா வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூம் வந்து இந்த தடவை ஹோம் ஸ்டே மாதிரி புக் பண்ணியிருந்தோம். போன தடவை ரூம்ஸ் மாதிரி புக் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த தடவை ஹோம் ஸ்டே மாதிரி புக் பண்ணியிருந்தோம். பட் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து கிட்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இன்றைக்கி நைட் வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஸோ காலையில் எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க் இருக்குது. ஆஃப்டர்நூன் வந்துட்டு சிதுவை தூங்க வச்சுட்டே வந்து காலையில் நைட்டு 1 வரைக்கும் பேக்கிங் போய்கிட்டே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தூங்கி 4க்குலாம் எழுந்திரிச்சிட்டேன். ஸோ அதனால் செம்ம டயர்டு. ட்ரெயின்லேயும் ஒரு 1 hour 1.5 hours தூங்கினோம். பட் இருந்தாலும் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. வந்து நான் தூங்க மாட்டேன், சரி சிதுவை தூங்க வச்சுட்டு ஷூட் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். பட் செம்ம டயர்டு, நானும் தூங்கிட்டேன். ஸோ நாளைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க் இருக்குது. ஸோ அது என்ன டாஸ்க்குன்னு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வர vlogல பாருங்கள். ஸோ இதுதான் வந்து திருப்பதி வியூ. வேறு லெவல் வியூவாக இருக்குது இங்கே ரூமில் இருந்து. உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த மலை வந்து அவ்வளோ அழகாக தெரியுது. சன்செட் வேறு. இப்போ கரெக்டாக இப்போ தான் டைம் வந்து 5:45 ஆகுது. ஸோ வேறு லெவல் வியூவாக இருக்குங்க. ஹோம் ஸ்டே பேர் வந்து பாவனா ஹோம் ஸ்டே. இன்கேஸ் நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே தான் வந்துட்டு நைட் டின்னர் சாப்பிட்டோம். அங்கே ஹோம் ஸ்டேலேருந்து நடந்து வர தூரத்துலேயே இருந்துச்சு. நான் வந்து மினி மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் மற்றதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஹோட்டலில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. அப்புறமா கொஞ்சம் வந்து பேக்கை மாற்றி பேக் பண்ண வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே தூங்கி எழுந்திரிச்சு காலையில் அந்த டாஸ்க் சொன்ன மாதிரி முடிச்சுட்டு இப்போ மேலே திருமலாவில் இருக்க ரூமுக்கு போயிட்டுருக்கோம். அப்புறமா வந்து தர்ஷனுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ குவிக்காக தர்ஷன் முடிச்சுட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய். தர்ஷன் முடிச்சுட்டு வந்தெல்லாம் ஷூட் பண்ணவே முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ ரூமுக்கு வந்த உடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லோரும் தூங்கிட்டோம். அப்புறமா காலையில் எழுந்திரிச்சிட்டு ரெடி ஆகிட்டு திருமலாலேருந்து திருப்பி கீழே இறங்கிட்டு திருச்சானூர் போகிறோம் பத்மாவதி அம்மன் கோயிலுக்காக. அதுக்காக வந்து அங்கே ஏபிஎஸ்ஆர்டிசியோட ஏசி பஸ்ஸில் தான் உட்காந்துருக்கோம். இந்த பஸ்ஸில் வந்து பர் ஹெட் 110 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்து சார்ஜிங்க்கு போர்ட் இருக்குது. பட் எனக்கு ஒர்க் ஆகலை. மேலே வந்து ஏசி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஒரு எமர்ஜென்சி பட்டன் கூட கொடுத்துருக்காங்க. அப்புறமா கீழ்த்திருப்பதி வந்ததுக்கப்புறம் பஸ்லேருந்து இறங்கி ஆட்டோவில் வந்தாச்சு, திருச்சானூர் வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து பத்மாவதி அம்மன் கோயிலில் தர்ஷன் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டிதான். இதுதான் பத்மாவதி அம்மன் டெம்பிள். கேட் நம்பர் 3க்குள்ளே தான் வந்துட்டு நம்ம உள்ளே போகணுன்னா வெயிட்டிங் ஹால் இருக்கும். ஸோ வெயிட்டிங் ஹாலுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் கிளாக் ரூம் இருக்கும். லக்கேஜுக்கு தனியாக, செல்ஃபோன்ஸுக்கு தனியாக இருக்குது. அப்புறமா அங்கே கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து ஜங்ஷன் கிளம்பியாச்சு. எகெயின் வந்தப்போ போன அதே ஹோட்டலில் போயிட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஜங்ஷனுக்குள்ளே போயிட்டோம். அப்புறமா ஒரு 1 hour வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் வந்து ஒரு 3:50க்கு எடுத்தாங்க. ஸோ அது வரைக்கும் சித்து வந்து நேப் தூங்க வைக்கல. சரி ஏறிட்டு தூங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஏறினதுக்கப்புறம் சித்துவை தூங்க வச்சிட்டேன்.
இது வந்து அந்த ட்ரெயினில் பேண்ட்ரி கார் இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு சும்மா பார்த்துட்டு அப்படியே ஒரு காஃபி வாங்கிட்டு வந்தோம். ஸோ கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து ரீச் ஆயாச்சு. அப்போவே டைம் வந்து 11:45 12 ஆகிடுச்சு. ஸோ வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் பண்ணி தூங்குறதுக்கு ஒரு 1:32 ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த விலாக் உங்கள் எல்லாேருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். கண்டென்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை பாய்.